ரெக்கார்ட் ஆகுதா? வணக்கம் மக்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த அந்த லாக்டவுன் வாக்கிங் எக்ஸசைஸ்க்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தது. சரி, இன்னொன்று ஹெல்த் ரிலேட்டடாக இன்னொரு வீடியோ போடலான்ட்டு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நிறைய வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நிறைய வீட்டில் வந்து தெரியாமல் இருந்திருக்கும். இந்த லாக்டவுன் கொரோனா டைமில் வந்து இந்த இது வந்து அதிகமாகிருக்கு. என்னென்னா ஆவி பிடிக்கிறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆவினா போய் பேய் பிடிக்கிறதுல இது வந்து வேறு. இது என்னன்னா வந்து உங்களுக்கு தலைவலி இருந்தாலோ, சளி, ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு, அந்த மாதிரி எந்த இது இருந்தாலும் இந்த இது நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகும். அதுதான் பார்க்க போகிறோம். இந்த இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறோம், அதெல்லாம் இது எப்படி பண்ணணும், இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும், எல்லாமே வந்து உங்களுக்கு போக போக சொல்கிறேன். வாங்க இன்னோட வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி எடுத்து நல்லா அதை வந்து ஃபுல் பாயிலிங்க்கு கொண்டு வரும், பாயிலிங் டெம்பரேச்சருக்கு. இந்த சுடு தண்ணியில் நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா, இது வந்து நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முடிஞ்சால் நான் கூகுளில் தேடி இதோட இங்கிலீஷ் நேம் வந்து நான் இதில் போடுறேன், நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. இந்த இலை வந்து நான் கொஞ்சம் நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். இது கூட வந்து துளசி ஆட் பண்ணுறோம். துளசி எல்லார் வீட்லையும் கிடைக்க ஒரு காமனாகவே இருக்கும். துளசி எடுத்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. துளசியோட சேர்த்து கற்பூரவல்லியும் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் கற்பூரவல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். கற்பூரவல்லி நார்மலாகவே நீங்கள் எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சுவாசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே நம்ம வந்து எலுமிச்சம்பழமும் வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட மாட்டோம், அப்படியே டைரெக்டாக வந்து நம்ம இந்த சுடு தண்ணியில் ஆட் பண்ணுறோம். ஃபைனலாக வந்து கடைசி இன்க்ரீடியன்ட் வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து மருத்துவ குணம் நிறைந்ததுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான மூலப்பொருள் இந்த இது செய்யறதுக்கு. இப்போ சூடாக நம்ம தண்ணி காஞ்சிட்டு இருக்கு. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம எல்லாமே வந்து ஆட் பண்ணி இதை நல்லா பாயில் பண்ணி வச்சிருவோம். அப்புறம் நம்ம இது ரெடி ஆகிடும். இதை எப்படி நம்ம வேது பிடிக்கிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இது ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, ஏன்னா அது வந்து இது பண்ணிகிட்டே இருக்கணும், ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புகை வரும். அதுதான் நம்ம வந்து மூக்கு வழியாக சுவாசிக்க போகிறோம். சுவாசித்தா அந்த சளி அந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு போகும். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு நல்ல திக்கான ஒரு பெட்ஷீட் எடுத்துருக்கேன், ஏன்னா என் பாடி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அந்த அந்த வேப்பரை வந்து ஃபுல்லாக சுவாசிக்கிறதுக்காக, அந்த வேப்பர் வந்து தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக பெட்ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணுவேன். நான் இது எப்படி பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள். பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸுக்கு வந்து மன்னிச்சுக்கோங்க. இப்போ வந்து என் ஃபேஸ் வெட்டாக இருக்கு, ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு ரவுண்ட் இது பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பெட்ஷீட் நான் போய்த்திட்ருக்கேன்ற இமேஜினேஷன் வந்துருங்க. நான் உங்களுக்கு பெட்ஷீட் போய்த்தின அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு அந்த வேப்பர் வர்றது நல்லாவே தெரியும். கையில் ஒரு இந்த மாதிரி ஒரு இது வச்சுட்டு ஃபேஸை இப்படி கிட்ட கொண்டு போயிட்டு இப்படி நல்லா அந்த வேப்பர் வந்து நல்லா ப்ரீத் பண்ணுங்கள்.
ப்ரீத் பண்ணும்போது நல்லா இப்படி ஸ்டர் பண்ணி விடுங்க இந்த இதுவை. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நல்லா வேப்பர் வரும். அந்த இது நீங்கள் வந்து உங்கள் மூக்குல சுவாசிக்கும் போது உங்களுக்கு இருக்க சளி அந்த இதெல்லாம் நல்லாவே தீரும். இது வந்து தலைவலிக்கும் நல்லது. இப்போ இந்த கொரோனா டைமில் நீங்கள் வந்து நிறைய வெளியே போய் சுற்றிட்டு வருவீங்க. ஸோ இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வாரத்தில் ஒரு நாள் இந்த இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்கும் நல்லது, எல்லாமே நல்லது. இது வந்து ஒரு ஸ்டீம் பாத் மாதிரி உடம்பு ஃபுல்லாக நல்லாவே வேர்க்கும். உங்களுக்கு ஹெல்த் வைஸும் ஒரு பிரச்சனையும் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த இது பண்ணலாம். ஒரே ஒரு இது கேர்ஃபுல்லாக இருங்க, ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும், சூடு வச்சுப்பீங்க. நான் கூட இப்போ சூடு வச்சுக்கிட்டேன் பண்ணும்போது, அது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது ஃபுல்லாக பண்ணி இந்த இது நல்லா ஸ்டீம் வந்து 1க்கு 2 வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி இது பண்ணிட்டு சூடு கம்மியாகும். திரும்பியும் சூடு பண்ணி நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி கூட நீங்கள் இந்த ஸ்டீம் வந்து இது பண்ணலாம். பண்ணி முடிச்சப்பறம் கொஞ்சம் நேரம் கழித்து உடம்பு அந்த வேர்வெல்லாம் போனப்புறம் குளிச்சிங்கன்னா அன்றைக்கி அந்த நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எந்த சளி எதுவுமே எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இந்த இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த வாக்கிங் எக்ஸசைஸோட லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.